ஹலோ வணக்கம் சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் கலை. இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க ஒவ்வொருவருக்கும் நன்றி. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு வாட்ரு பாட்டில். அந்த ஃப்ரிட்ஜில் கூட வைக்கிற பாட்டில் தான். இது செட்டப் 3 கொடுக்குறாங்க. 3 பாட்டில் சேர்ந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 67% ஆஃபில் கிடைக்குது. இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவிலேயும் நம்ம மேட் இன் இந்தியாவில் தயாரிக்கப்படுற பொருள். இதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 27 சென்டிமீட்டர், அகலம் பார்த்திங்கன்னா 12 சென்டிமீட்டரில் இருக்குது. 1800 அளவு தண்ணி பிடிக்கிற அளவு, 1800 ml. இதோட எம்ஆர்பி ரேட் பார்த்திங்கன்னா 550 ரூபா. நம்மளுக்கு ஆஃபரில் 67%ல் வந்து 181 ரூபாய்க்கு கிடைக்கிது. இந்த பொருள் வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. வாட்டர் பாட்டில் தேடிக்கிட்டு இருக்கவங்க அதிக விலைக்கு கொடுத்து வாங்காமல், இது நல்ல குவாலிட்டியான பாட்டிலாக இருக்கும். சரிங்களா, இதை வாங்கிக்கோங்க. நீங்களும் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வாங்கிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. பை பாய்.